Hello friends, welcome to Shamrithi scraft. நம்ம இன்னைக்கு வீடியோல வந்து இந்த வேஸ்டா இருக்க டைரி மில்க் பாக்ஸை வச்சு நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு கிராஃப்ட்டை வந்து இன்னைக்கு ரெடி பண்ண போறோம். இந்த பாக்ஸ் வந்து க்ளோஸ் பண்றதுக்காக மேலே வந்து ஒரு 4 கார்ட்போர்ட் பீஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு தேவையில்லை. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதை எல்லாத்தையும் கட் பண்ணி இதை எடுத்துடலாம். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸில் வந்து நமக்கு 4 சைடு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு சைடு மட்டும் எடுத்துக்கலாம். அதில் வந்து பென்சில் வச்சு மேலே கீழே சைடில் இந்த 4 சைடுமே வந்து ஒரு 1/2 இன்ச் மட்டும் கேப் விட்டு நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ட்ரா பண்ணியிருக்க மாதிரியே நமக்கு பேலன்ஸ் இருக்கிற அந்த 3 பார்ட்லேயும் வந்து இதே மாதிரி நம்ம லைன் வந்து ட்ரா பண்ணி அதை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த லைன் மேலேயே வந்து நைஃப் வச்சு நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணும் பொழுது அந்த லைன் மேலேயே வந்து பார்த்து வந்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ கட் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட பேலன்ஸ் இருக்க அந்த 3 சைட்லேயுமே வந்து இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து இப்போ அந்த 4 சைடுமே வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். நமக்கு வந்து கட் பண்ணதுக்கப்புறம் பார்க்க இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் நான் வந்து இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து கலர் பண்ண போகிறேன். அதுக்காக நான் இந்த ப்ளூ கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து வேறு ஏதாவது கலர் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இது டைரி மில்க் பாக்ஸில் தான் வந்து ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு உள்ளார வெளியில் இருக்கிற எல்லா சைட்லேயுமே வந்து இந்த ப்ளூ கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ஃபுல்லாக வந்து இப்போ ட்ரை ஆகிடுச்சு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் நான் உள்ளன் எடுத்திருக்கேன். இந்த உள்ளன் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸை வந்து நான் ஒரு கூண்டு மாதிரி ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நமக்கு ஸ்டிக்கெல்லாம் வந்து இடையில வரும் இல்லையா, அதுக்கு பதில் தான் நான் வந்து இந்த ஒயிட் கலரில் உள்ளன் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த உள்ளனுக்கு பதில் நீங்கள் ஏதாவது ஸ்டிக்கு கூட வச்சு நீங்கள் வந்து இதை ஒட்டி விட்டிக்கலாம். வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்காக இந்த உள்ளன் வச்சு ரெடி பண்ணுறேன். நம்ம வந்து கார்ட்போர்டு வந்து கட் பண்ணும் பொழுது மேலே கீழே ஒரு 1/2 இன்ச் கேப் விட்டு கட் பண்ணோம் இல்லையா, ஸோ அது வந்து இதுக்காக தான். இந்த மாதிரி கேப் இருந்தால் நம்மளால் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து அந்த கேப் விட்டுருக்கேன். இந்த உள்ளனை வந்து நீங்கள் ஒட்டும் பொழுது நல்லா வந்து கேப் இல்லாமல் நல்லா வந்து இழுத்து ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பார்க்க வந்து அது அழகாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் லூஸ் விட்டிங்கன்னா கூட அது பார்க்க வந்து அழகாக இருக்காது. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே வந்து புரியும் நான் இதை எப்படி வந்து ஸ்டிக் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத. நான் வந்து இதில் ஒரு 4 உள்ளன் மட்டும் கட் பண்ணி ஒட்ட போகிறேன். உங்களுக்கு வந்து இதோட கேப் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உள்ளனை வந்து இதுக்கு மேலே கூட அதிகமாக கூட ஒட்டிக்கலாம். இந்த ஒரு சைடு ரெடி பண்ண மாதிரியே நம்ம பேலன்ஸ் இருக்க 3 சைடுமே வந்து ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ இந்த 4 சைடுமே வந்து ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், நமக்கு வந்து இப்போ ஒரு கூண்டு மாதிரி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்க மாதிரி ஒரு ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி சர்க்கிள் மாதிரி ட்ரா பண்ணி அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை வந்து இப்போ ஒரு 1/2 கியூப் மாதிரி வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கூண்டு, அதுக்கு மேலே வந்து செட் பண்ணுறதுக்காக இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த கூண்டோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த க்யூபையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான் இந்த மாதிரி தேங்காய் நார் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் நாரை வச்சு தான் நம்ம இந்த க்யூப் ஃபுல்லாக வந்து நம்ம ஒட்ட போகிறோம். அந்த மாதிரி ஒட்டும்பொழுது நமக்கு பார்க்குறதுக்கு வந்து ஒரு நேச்சுரலாக இருக்கிற மாதிரியான ஒரு குருவி கூடு வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இதை வந்து ஸ்டிக் பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த க்ளூ கன் வந்து எடுத்திருக்கேன். இது ஃபெஃபிகால் கூட போட்டு வந்து நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். பட் ஃபெஃபிகால் போட்டோன்னா அது வந்து காய வந்து ரொம்ப லேட் ஆகும். அதனால் வந்து நான் வந்து க்ளூ கன் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து வீடியோவில் காட்டின மாதிரியே வந்து க்ளூ கன் அப்ளை பண்ணி நல்லா அந்த தேங்காய் நாரை அது மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த நம்ம ஷீட்டெல்லாம் தெரியாமல் இந்த தேங்காய் நார் ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடும். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த மாதிரி தேங்காய் நாரை வந்து நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரியான கிராஃப்டெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் வந்து இதை கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டாச்சு. நல்லா ஒட்டி விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு நமக்கு எக்ஸஸாக இருக்க அந்த ஷீட்டெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக் ஒன்று எடுத்திருக்கேன். அதை வந்து இதே மாதிரி ஒரு ஒயிட் கலர் உள்ளன் வச்சு இதை வந்து நாட் போட்டு விட்டுக்கிறேன். இந்த குச்சியோட 2 சைட்லேயுமே வந்து நம்ம இந்த ஒயிட் கலர் உள்ளனை வச்சு நம்ம வந்து கட்டி விட்டுறலாம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவியோட கூண்டுக்குள்ளே வந்து குருவி வந்து உட்காரணும் இல்லையா, அதுக்காக ஒரு ஊஞ்சல் ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த தேங்காய் நாரெல்லாம் வச்சு ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த ஷீட்லேயே வந்து கீழே வந்து இந்த க்ளூ கன் வச்சு இந்த உள்ளனை வந்து நான் ஒட்டி விட்டுறேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி ஒரு 2 குருவி வந்து எடுத்திருக்கேன். இந்த குருவி பார்த்திங்கன்னா பேர் வந்து 10 ருபீஸ் தான். வந்து எல்லா கிராஃப்ட் ஷாப்லேயும் கிடைக்கும்.
இப்போ இதை வந்து இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் மேலே வந்து பக்கமாக இருக்கிற மாதிரி ஒட்டி விட்டுறலாம். ஸ்டிக் பண்ணுறதுக்கு வந்து இந்த க்ளூ கன்னே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபெவிகால்லாம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இது வந்து நல்லா ஸ்டிக் ஆகாது. ஸோ க்ளூ கன் போட்டு நல்லா வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டெல்லாம் வந்து எடுத்திருக்கேன். இந்த கூண்டு வந்து பார்க்க ரொம்ப எம்டியாக இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து கொஞ்சம் டெக்கர் பண்ணுறதுக்காக இந்த பிளான்ட்டெல்லாம் வச்சு நம்ம வந்து இதை ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த கூண்டு ஃபுல்லாக வந்து நம்ம இந்த குட்டி குட்டி செடியெல்லாம் வச்சு நம்ம வந்து க்ளூ கன் வச்சு ஒட்டி விட்டுறலாம். உங்களுக்கு இந்த பாக்ஸோட சைஸ் வந்து சின்னதாக இருந்தால் அதில் நீங்கள் கூண்டு வந்து ரெடி பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான டெக்கரேஷன் கூட தேவைப்படாது. நான் வந்து பாக்ஸ் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கனால ரொம்ப எம்டியாக இருந்துச்சு. அதனால் இந்த பிளான்ட்டெல்லாம் வச்சு நான் வந்து இதை டிசைன் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலோட கேப் ஒன்று எடுத்துக்கலாம். கேப் எடுத்துகிட்டு அதில் வந்து நான் ஒரு ஹோல்ஸ் ஒன்று போட்டுக்கிறேன். ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி ஒயிட் கலர் உள்ளன் எடுத்து இந்த ஹோல்ஸில் விட்டு அதை வந்து ஹேங் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். கேப்புக்குள்ளே வந்து நாட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்துலேயே ஒரு ஹோல்ஸ் போட்டு உள்ளனை வந்து பேக் சைடு வழியாக வந்து எடுத்து நாட் அதில் வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். அப்போ வந்து நமக்கு நாட் வெளியே தெரியாமல் பார்க்க வந்து நீட்டாக இருக்கும். அடுத்து இந்த கேப்பையுமே வந்து இதே ஒயிட் கலர் உள்ளன் வச்சு ஃபுல்லாக வந்து சுற்றி விட்டுடலாம். அப்போ வந்து நமக்கு பார்க்க வந்து கேப் வெளியே தெரியாமல் அழகாக இருக்கும். இந்த கேப் ஃபுல்லாக வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே வந்து ஒரு லைனாக வந்து இருக்க மாதிரி இந்த உள்ளனை வந்து நம்ம வந்து சுற்றி விட்டுறலாம். சுற்றி விட்டுட்டு இது நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஃபுல்லாக வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தேங்காய் நார் ரெடி பண்ணோம் இல்லையா? அது மேலே வந்து நம்ம க்ளூ கன் வச்சு ஒட்டி விட்டுறலாம். ஏன்னா இந்த கேப் தான் வந்து இந்த ஃபுல்லாக கூண்டவே வந்து நமக்கு ஹேங் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து க்ளூ கன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி போட்டு விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு இந்த கூண்டுக்கு மேலே வந்து நம்ம தேங்காய் நார் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? அதை வச்சு இந்த கூண்டை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த 4 சைட்லேயுமே வந்து ஹாட் க்ளூ போட்டு நல்லா வந்து ஸ்டிக் பண்ணி விட்டுறேன். இப்போ வந்து நம்ம வந்து குருவி கூடு வந்து ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்குள்ளே வந்து 2 குருவியும் வந்து ஊஞ்சலில் வந்து அழகாக ஆடிட்டுருக்கு. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே வந்து பேர்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வளர்த்தணுன்னு ஆசை இருக்கும். அந்த மாதிரி முடியாதவங்க வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக ஒரு கூண்டு வந்து ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் நீங்கள் தொங்க விட்டீங்க அப்படின்னா அதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். என்னோட இந்த ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். என்னோட வீடியோஸை வந்து நீங்கள் உடனே பார்க்கலாம். அண்ட் உங்களோட வேல்யூபிளான ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ.